Morning challenges for students from government college technology. I am meeting Chamil Lakshmana. இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா induction welding பத்தி பார்க்க போறோம். Induction welding என்ன சொல்றாங்க? It is a form of welding that uses electromagnetic induction to heat the workpiece. The welding apparatus containing an induction coil that is energized with the radio frequency electric current. So induction welding தான் வந்து இங்க பாக்குறீங்க. Impeder இருக்கு, induction coil இருக்கு, side pressure roll இருக்கு, point of welding எங்க weld ஆகணும்ங்கிறதுக்கு weld seam welding பண்ண முடியும் தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா இந்த welding வந்து electromagnetic induction principle work ஆகுதுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து induction coil ஹீட் பண்றதுக்கு induction coil தேவைப்படுது. அது induction coil எப்படி எனர்ஜைஸ் பண்ணா radio frequency electric current மூலமா அதை வந்து இது பண்ணலாம் எனர்ஜைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதான் சிம்பிள் செட்டப். அடுத்தது நம்ம ப்ரெஷர் வெல்டிங்னா என்னன்னு பார்ப்போம். Pressure welding stands for a group of joining process in which components are joined by applying heat and pressure. Heat can be generated either via an electrical current, resistant welding or by friction welding. ஸோ ப்ரெஷர் வெல்டிங்கில் வந்து ஹீட்டும் ப்ரெஷரும் சேர்ந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ப்ரெஷர் வந்து குரூப் ஆஃப் ஜாயினிங் ப்ராசஸ் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஹீட் வந்து எலக்ட்ரிக் கரண்ட் மூலிமா பண்ணால் அது ரெசிஸ்டன்ஸ் வெல்டிங், இல்லை ஃப்ரிக்ஷன் மூலிமா பண்ணால் அது ஃப்ரிக்ஷன் வெல்டிங் சொல்கிறாங்க. ஸோ ஜாயின் மெட்டீரியல் இருக்குது, ஜாயின் மெட்டீரியல் ஹீட் வந்து இது பண்ணுறாங்க. இன்சைட் மெட்டீரியல் வந்து இப்போ ரெண்டு ஹீட் பண்ணது ப்ரெஷர் கொடுத்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னா லட்சுமி நாராயணன் மூலிமா இண்டக்ஷன் வெல்டிங்னா என்னன்றது கற்றுக்கிட்டோம். அப்புறம் வந்து ப்ரெஷர் வெல்டிங்னா என்ன கற்றுக்கணும். இண்டக்ஷன் வெல்டிங்னா எலக்ட்ரோமேக்னெட்டிக் இண்டக்ஷன் பிரின்சிபல் ஒர்க் பண்ணுறது இண்டக்ஷன் வெல்டிங் அப்படின்னு கற்றுக் கொடுத்தாரு. இண்டக்ஷன் காயில் மூலிமா ஹீட் பண்ணுவோம்னு சொன்னார். அப்புறம் அதை வந்து எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு ரேடியோ ஃப்ரீக்வன்சி எலக்ட்ரிக் கரண்ட் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னாரு. சீம் வெல்டிங்க்கு அதை பயன்படுத்துகிறாங்க. ப்ரெஷர் வெல்டிங் வந்து குரூப் ஆஃப் வெல்டிங் ப்ராசஸ். ப்ரெஷர் வெல்டிங் சொன்னாது ஃப்ரிக்ஷன் ரெசிஸ்டன்ஸ் மூலிமா கரண்ட் இது பண்ணால் அது ரெசிஸ்டன்ஸ் வெல்டிங்கு, ஃப்ரிக்ஷன் மூலிமா பண்ணால் அது ஃப்ரிக்ஷன் வெல்டிங் சொன்னார். ஸோ ரெண்டும் ஹீட் பண்ணிட்டு ப்ரெஷர் அப்ளை பண்ண சொன்னார். இப்போ இவ்வளோ வெல்டிங் ப்ராசஸ், ரெண்டு வெல்டிங் ப்ராசஸும் நமக்கு அற்புதமாக சொல்லிக் கொடுத்த தம்பி லட்சுமி நாராயணுக்கு தேங்க்யூ. தேங்க்யூ.